சாஷா பால விடு. பால விடு. கிட்டுறவனி. சாஷா பால விடு. கம்னூர் அடிக்காத. கட்ஸு போகிற கம்னூரா. சாஷா விடு சாஷா, விளையாண்டுங்கிறாங்களே. ஏய் ஏய் பால விடு. வேற என்ன காலை கட்டி விட்டுக்கா. ஏடா விடவே மாட்டேது. ஏய் சாஷா பால விட. சரி தள்ளி விடு, எங்கிட்ட தள்ளி விடு. ஏய் கட் பண்ண மாதிரி தரமாட்டியா பால? தரமாட்டியா சொல்லு. தரமாட்டியா? ஒரு நாய்கிட்ட இருந்து பால் வாங்க முடியல. வந்துருச்சு. கட்டி வச்சிருந்தாலும் தப்பிச்சிங்க, இல்லைன்னா அவ்வளோதான் முடிச்சுட்டு இருக்கோம்.